வணக்கம், நான் உங்க ஆஷா பேசுறேன். ஆக்சுவலி வந்துட்டு நாய்க்கடின்றது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு வியாதி. இந்த உலகத்திலேயே ரொம்ப மோசமான ஒரு ப்ராப்ளம்னு நிறைய விழிப்புணர்வு இருக்கு. ராபிஸ் வேக்சின் ஆல்மோஸ்ட் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாலும் இன்னும் மக்களுக்கு படிப்பறிவு இல்லாதனால, விழிப்புணர்வு இல்லாதனால, அந்த தடுப்பூசி பத்தின ஒரு நாலேஜ் இல்லாதனால அதனால பாதிக்கப்பட்ட ஒருத்தர் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். எஸ்பெஷலி ஒரு நாய் வந்து ஒரு மனுஷனை கடிச்சு புண்ணாகணும்னு தேவையில்லை. அந்த ராபிஸ் டாக் வந்து அவங்களை நக்கினாலோ இல்ல அதோட இப்ப ரீசெண்டா ஒரு இது இருக்கு, அதோட டிராப்லெட் இன்ஃபெக்ஷன் வச்சிருந்தா கூட அவங்களுக்கு வந்து அதை அஃபெக்ட் பண்ணலாம். ஈவன் அந்த டிராப்லெட் அந்த சலைவா எச்சில் இருந்து பரவக்கூடிய அந்த ஒரு நோய் தான். இப்ப நான் ஒரு நண்பரை பார்க்க போறோம். அவர் பேர் ஆரோக்கிய சாமின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு 60 நாளைக்கு முன்னாடி நாய் வந்து லைட்டா கீறி இருக்கு, எந்த தழும்பு இல்ல, புண்ணு இல்ல, காயம் இல்ல. ஆனா உடனே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் அவங்க ராபிஸ் தடுப்பூசி போட்டுக்காம, படிப்பறிவு இல்லாதனால அதை பத்தி விழிப்புணர்வு இல்லாம 60 நாள் விட்டுருக்காங்க. அவங்களுக்கு அந்த வைரஸ் உடம்புல மல்டிப்ளை ஆகி ராபிஸ் நோயாவே வந்துச்சு. அவங்க 60 நாள் யாருமே கண்டுபிடிக்கல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணி பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கும், பயமா இருக்கும், குடிக்க முடியாது, அந்த வார்த்தை கூட கேட்க முடியாதுன்னு. இதோடைய ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு ஸ்டேஜ். அவங்க வந்து அப்புறம் அப்போலோ கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க பார்த்து ஒன்னும் பண்ண முடியாது இனிமே அப்படின்னு சொல்லி வச்சுக்க முடியாது. என்னங்க சார், அந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் அவங்க இப்ப இங்க வந்திருக்காங்க. வேற எந்த ஸ்கோப்பும் இல்ல, வேற எந்த ட்ரீட்மெண்ட்டும் ஸ்கோப் இல்ல. நான் உடனே வேக்சின் போடுங்க, உடனே அங்க கொண்டு போங்க, நீங்க கூட்டிட்டு வர வேணாம்னு நான் பாக்கிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். பட் எல்லாத்துலயும் ஸ்கோப் இல்லாம போயிட்டு வேற ஸ்டேஜ் இல்லாம இதுலயாவது பண்ணிடலாமா, ஏன்னா கவுண்டிங் இஸ் டேஸ்ன்ற மாதிரி ஆன ஸ்டேஜ்க்கு இங்க வந்திருக்காங்க. ஆனா நான் இந்த வீடியோ எதுக்கு பதிவு பண்றேன்னா, ஒரு நாய் கீர்னா, பல்லு பட்டா, சொரண்ணா, இல்ல வெறி நாய் ஒரு சைட் போச்சு, அதுல எச்சில நீங்க காலை மிதிச்சா கூட தயவு செஞ்சு போய் ராபிஸ் தடுப்பூசி போட்டுக்கோங்க. அதனால வர பாதிப்பு அதனால என்ன இருக்கும், தண்ணி பார்த்தா பயம், தண்ணி குடிக்கிறதுக்கு பயம், ரொம்ப பயம். அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ல இருந்து ரெஸ்பிரேட்டரி அரெஸ்ட் வரைக்கும் கம்ப்ளீட்டா வந்து கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பேஷண்ட் நீங்க இப்ப பார்க்க போறீங்க. என்ன பண்ணுதுங்க ஐயா? என்ன பண்ணுது சொல்லுங்க. மூச்சு விட முடியலையா? திணறுதா? தண்ணி பார்த்தா என்ன பண்ணுது? தண்ணி பார்த்தா அலர்ஜியா இருக்கா? எத்தனை நாள் முன்னாடி நாய்க்கு புரண்டுச்சு? 60 நாள். நாய் வந்து கடிச்சுச்சா பரண்டுச்சா? அப்படி பரண்ட மட்டும் தான் செஞ்சுச்சா? சரி, அப்புறம் இப்ப இந்த தண்ணி குடிக்க முடியாது எத்தனை நாளா இருக்கு? 2 நாளா தான் இருக்கா? சரி, வேற என்ன பண்ணுது? வாமிட்டிங் இருக்கா? வாந்தி வரமா இருக்கா? பய உணர்வு இருக்கா? ஏன் அந்த மாஸ்க் போட்டா பயப்படுறீங்க? மூச்சு திணறனாலயா? சரி, சரியாயிரும்.